வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். அனுமதி இல்லாத கட்டுமானத்தை நிறுத்த நடவடிக்கை எடுக்க கோரி இந்து முன்னணியினர் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு. நீலகிரி மாவட்டம் சோலூர் பஞ்சாயத்துக்கு எல்லைக்குட்பட்ட கைகாட்டி கிராமத்தில் விவசாய நிலத்தை சேதப்படுத்தி ஜபக்கூட்டம் கட்டுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் அதனை உடனடியாக தடுத்திட வேண்டும் என கோரி இந்து முன்னணி சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. குறிப்பாக கடந்த 22/9/2025 அன்று விவசாய நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டுமான செயல்கள் நடைபெறுவதாகவும் பலமுறை புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இந்து முன்னணியினர் புகார் தெரிவித்தனர். அனுமதி இல்லாத இந்த கட்டுமானம் தொடர்ந்து விவசாய நிலத்தை மட்டுமல்லாமல் அந்த பகுதியின் அமைதிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு அளிக்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் வேலுசாமி மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.